ஃப்ரெண்ட்ஸ், இது சலோமி. இந்த நெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹனி பேர்டு நெஸ்ட்டு. இது ஆக்சுவலி தூக்கணாங்குருவி கூண்டு மாதிரி நெஸ்ட் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஹனி பேர்ட் ரொம்ப நம்மளோட ஹேண்ட் சைஸ் தான் இருக்கும். சின்னதாக தான் இருக்குது இந்த கூடு. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீடு போகின் வில்லாட்சியில் தான் கட்டியிருக்கு. இது ஆக்சுவலி 2 முட்டை தான் போட்டிருக்கு. அந்த முட்டை போட்ட வீடியோ வந்து எடுக்க முடியல. அந்த முட்டை நம்மளுக்கு தெரியல, அது ரொம்ப உள்ள ஆழமாக இருந்தனால அந்த முட்டை வந்து எடுக்க முடியல. ஸோ அந்த ஹேட்ச் பண்ணதை எடுத்துருக்காரு. 2 ஹேட்ச் ஆகிடுச்சு. ஒரு 21 டேஸ் ஆச்சு இது ஹேட்ச் ஆக. இந்த உள்ளே பார்த்திங்கன்னா இந்த கூண்டு, இந்த தாத்தா முடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எடுத்துகிட்டு வந்து அந்த பஞ்சில் கட்டியிருக்கு. அந்த தாத்தா பஞ்சு உள்ளே அந்த அவங்களுக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்காக உள்ளே எதுவும் குத்தாமல் இருக்கு. இந்த கூண்டும் நல்லா ஸ்ட்ராங்காக, வெளியே ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கு. மழை வந்தால் கூட எதுவுமே ஆகாது. உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஓலை குட்டா கட்டுவாங்கள்ல, அந்த ஃப்ரண்ட்டில் மழை தண்ணி படாமல் இருக்க உள்ளே எதுவும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது மாதிரி சூப்பராக செம்மையாக கட்டியிருக்கு. ஆக்சுவலி இது நான் பார்த்துட்டு ஏதோ குப்பை தான் நினச்சிட்டேன், யாரோ கவரை தூக்கி போட்டிருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இது ஒரு கூண்டு ஹனி பேர்டு. இந்த மூக்கு வந்து நீட்டாக இருக்கும். ரொம்ப சின்ன சைஸ் தான் இந்த பேர்டு இருக்கும். நான் வந்து அங்கே போயிட்டு அந்த கூண்டை போய் தோட்டாலே அவங்க வந்து வாய் திறப்பாங்க. அவங்க அம்மா தீனி எடுத்து வரோம்ல, அவங்க அம்மாவும் அப்பாவும் அதெல்லாம் வந்து வாய் திறப்பாங்க. இது வந்து ரொம்ப உள்ளே கீழே இருக்கும். உள்ளே கட்டினா எனக்கு அந்த உள்ளே வந்து உள்ளே தள்ளி வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் அதோட முட்டை எடுக்க முடியல என்னால். அந்த ஹேட்ச் ஆனவுடனே தான் எடுக்க முடியுது. ரொம்ப சின்ன சைஸ். அதை பாருங்க, என்னோட கையோட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது இது. சூப்பராக இருக்கும். இது இன்னும் பெருசாகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துடுச்சு. இது நல்லா வளர்ந்துடுச்சுன்னா கொஞ்சம் வளர்ந்துடுச்சு. பார்த்தா மேலே வந்து அந்த இன்னும் முடிய வளரல, அந்த குச்சியாக தான் வந்துருக்கு. நான் அது கிட்ட போனால அவங்கெல்லாம் வாய் திறப்பாங்க சூப்பராக. இது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் நல்லா க்ரோத் ஆகிருக்கு. நல்லா கொஞ்சம் இப்போ கண்ணு திறந்துச்சு. இது கண்ணு நல்லா திறந்துச்சு, கொஞ்சம் பெருசாகவும் ஆகிருக்கு. நான் இங்கே போனாலே அவங்க அம்மாவில் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நான் டச் பண்ணோடனே உடனே வாய் திறப்பாங்க. கீ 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 கீன்னு ஒரே சவுண்டு. இப்போ ஆக்சுவலி ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட் எடுத்தேன் போயிட்டு. அவங்க அம்மாவும் ஆக்சுவலி கூண்டில் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதோட வாய் வந்து செம்ம நீட்டாக இருக்கும். கண்ணும் ரெட் கலரில் இருக்கும். அந்த கூண்டே சின்னதாக தான் இருக்குது. அவங்க அம்மா பேரில் உட்காந்துட்டு இருக்கு. இப்போ ஆக்சுவலி அது தூங்கிட்டு இருக்கு. அது நான் ரொம்ப ஸ்லோவாக தான் போய் எடுத்தேன். கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்காது. மூக்கு பார்த்தா நீட்டாக இருக்கும். மேல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது இதில். சாரி, ஃபீமேல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும். ஆனால் மேல் வந்து சூப்பராக இருக்கும். இதில் நல்லா வயலட் கலரில் இருக்கும் மேல் வந்து. அதோட வாய் வந்து இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். இது ஆக்சுவலி ஃபுல்லாக இது பொருந்திட்டு பெருசாகிடுச்சு நல்லா. இப்போ அது பறந்தும் போயிடுச்சு எல்லாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.